நீங்க தூரத்துல நிக்கிறீங்க, உங்களுடைய இருதயம் அடைக்கப்பட்ட கதவா இருக்கிறது. கர்த்தர் உனக்காக தான் அந்த செய்தியில பேசுறாரு. மகளே ஜெபம் பண்ணு, மகனே ஜெபம் பண்ணு, மகனே மாறு, மகளே மாறு. நீ போகிற வழி சரியில்லை, நீ போகிற பாதை சரியில்லை. கர்த்தர் உங்ககிட்ட பேசிட்டே இருக்காரு. அந்த செய்தியை நீங்க கேக்குறீங்க, ஆனா அந்த செய்தி உங்களுடைய இருதயத்துக்குள்ள, உங்க காதுக்குள்ள போகல. காரணம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் உங்களோட பேசுறத நிறுத்திட்டாரு. ஆண்டவரே, நீங்க பேசாம இருந்தா நான் செத்துருவேன். ஆண்டவரே, என் கூட பேசுங்க. ஆண்டவரே, என் கூட பேசுங்க. ஆண்டவரே, அதான் யோபு தன்னுடைய வாழ்க்கையில சொல்லும் போது ரொம்ப அழகாய் சொல்கிறான். நான் முன்பாக போனாலும் அவர் இல்லை, நான் பின்பாக கிரியை செய்தும் அவரை காணேன். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பிறகு பொன்னாக விளங்குவேன்.